பேட்டரியிலிருந்து ரிலே ஸ்டார்டருக்கு செல்கிறது. ரிலே ஸ்டார்டரிலிருந்து பவர் ஆனது 25 ஆம்பியர் F2 மெயின் ஃபியூஸுக்கு செல்கிறது. F2 மெயின் ஃபியூஸிலிருந்து அது இக்னிஷன் சுவிட்சுக்கு செல்கிறது. இக்னிஷன் கீயை திருகி ஆன் செய்யும் போது பவர் ஆனது 15 ஆம்பியர் F3 இக்னிஷன் ஃபியூஸுக்கு செல்கிறது. பிறகு F3 இக்னிஷன் ஃபியூஸிலிருந்து அது இணையாக ECU பவர் ரிலேயிற்கும் ஸ்விட்ச் மாடியூல் RH இல் உள்ள கில் ஸ்விட்சுக்கும் செல்கிறது. கில் ஸ்விட்சை ஆன் செய்யும் போது பவர் கில் ஸ்விட்சிலிருந்து E ஸ்டார்ட் ஸ்விட்ச் மற்றும் ECU பவர் ரிலேயிற்கு செல்கிறது. கிக்கரை உதைக்கும் போது கியர் கிளட்ச், ஃப்ளைவீல் மற்றும் மேக்னெட்டோ சுழல ஆரம்பிக்கின்றது. இதனால் மேக்னெட்டோ மீதுள்ள பிப் ஆனது கிராங்க் ஷாஃப்டை கடக்கும் போது மேக்னெட்டோ சுழலும். ஆக கிராங்க் பொசிஷன் சென்சார் வோல்டேஜை ECU பின் 12க்கு அனுப்பும். அதன் மூலம் என்ஜின் RPM மற்றும் பிஸ்டனின் நிலையை ECU கணக்கிட்டுக் கொள்ளும். இதற்கு இணையாக பவர் ரிலேயிலிருந்து வரும் பவர் ஆனது ECU பின் 1, அதாவது பேட்டரி பாசிட்டிவ், ஃபியூவல் பம்ப், ஃபியூவல் இன்ஜெக்டர், இக்னிஷன் காயில் ஆகியவற்றுக்கு அனுப்பப்படுகிறது. ECU பின் 8 ஃபியூவல் பம்பிலிருந்தும், பின் 16 ஃபியூவல் இன்ஜெக்டரிலிருந்தும், பின் 11 இக்னிஷன் காயிலில் இருந்தும், பவர் சிக்னல்களை பெற்று ECU கிரவுண்டில் இணைக்கப்படும் போது சர்க்யூட் பூர்த்தியாகும். ஆக இதன் மூலம் ஃபியூவல் பம்ப் மோட்டார் எரிபொருளை பம்ப் செய்கிறது, இன்ஜெக்டர் எரிபொருளை வேகமாக செலுத்துகிறது மற்றும் இக்னிஷன் காயில் சார்ஜை சேமித்து ECU பின் 11க்கு சிக்னல் அனுப்புகிறது. அப்போது ECU ஆனது கிரவுண்டை இக்னிஷன் காயிலுடன் இணைக்கிறது. இதன் விளைவாக இக்னிஷன் செகண்டரி காயிலுக்கும் ஸ்பார்க் பிளக் கிரவுண்ட் எலக்ட்ரோடுக்கும் இடையே பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் உருவாகும். எனவே ஸ்பார்க் பிளக் பாசிட்டிவ் எலக்ட்ரோடுக்கும் கிரவுண்ட் எலக்ட்ரோடுக்கும் இடையே ஸ்பார்க் உருவாகிறது.